வெல்கம் டு நம்ம ஊர் சினிமா. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செந்தமிழ் தேன்மொழியால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஷூட் த கேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலில் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஷார்ட் ஃபிலிம் எப்படி இருந்தால் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். என்னடா திடீர்னு ஷார்ட் ஃபிலிம்லாம் ரிவ்யூ பண்ணுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான காரணம் தான் நான் கடைசியில் சொல்கிறேன். ஸோ இந்த ஷார்ட் ஃபிலிம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா இது வந்து ஒரு கலாச்சாரத்தை காப்பாற்றுற ஒரு ஷார்ட் ஃபிலிம். கமல் வந்து ஒரு விருமாண்டி டைமில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பார்ல, அதை வச்சு தான் இந்த ஷார்ட் ஃபிலிமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கலாச்சாரம் அதை எப்படி காப்பாற்றணும் அப்படின்றது தான் இந்த ஷார்ட் ஃபிலிமோட பேஸ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதில் நடிச்சிருக்கிற ஆக்டர் வந்து ஜானி. ஸோ இவர் வந்து நீங்கள் நவம்பர் ஸ்டோரியில் வந்துட்டு பசுபதியோட எங்கர் வெர்ஷனாக பார்த்துருப்பீங்க, நவம்பர் ஸ்டோரி வெப் சீரிஸில். ஸோ அவர் தான் இந்த படத்தோட டேரக்டர் அண்ட் இந்த படத்தோட லீடாகவும் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஷார்ட் ஃபிலிமோட பேஸே வந்து இந்த கலாச்சாரத்தை காப்பாற்றுறது, இந்த கலாச்சாரத்தை பற்றி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது பசங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, பொண்ணுங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, ட்ரெஸ்ஸிங் மோஸ்ட்லி அதுதான் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிமோட கான்செப்ட். ஸோ அதை வந்து எந்த அளவுக்கு ஃபன்னாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு ஃபன்னாக சொல்லியிருக்காரு டேரக்டர் ஜானி. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தோம்னா லீட் ரோல் பண்ண 2 பேருமே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஜானி அவர் தான் வந்து மெயின் லீடாக பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸ், அவரோட பாடி லாங்குவேஜ், அவரோட அந்த டைலாக் டெலிவரி, அந்த சென்னை ஸ்லாங்கில் த்ரூ அவுட்டாக சென்னை ஸ்லாங்கில் பேசுறது, எனக்கு தெரியும் ஜானியோட நார்மல் லாங்குவேஜ் அது கிடையாது. பட் இதுக்காக வந்து அந்த ஆக்சென்ட்டை எடுத்திருக்காரு. அதுவும் வந்து நல்லாவே வந்து இருந்தது. அண்ட் சின்னதாக கொடுக்குற ரியாக்ஷன்ஸ், அது அந்த கசாப் கடையில் வந்து ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதா இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறமா வந்து தாடி ஒரு வாரத்தில் வளர்ந்துடும் அப்படின்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஒய்ஃப் கிட்ட பேசுகிற கொஞ்சம் கோபமாக பேசுகிற விஷயம் அண்ட் லவ் மூடில் பேசுகிற விஷயம், ரெண்டுமே வந்துட்டு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லீட் ஹீரோயின் ரோல் பண்ண அந்த பொண்ணுமே வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்த பர்ஃபார்மன்ஸை சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் மாமான்னு வந்து பண்ணுற விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல வந்துட்டு அதுக்கப்புறமா அவங்க கொடுக்குற பதிலடி அந்த விஷயமா இருக்கட்டும். ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்தது. ரொம்பவே கம்மியான கேஸ்ட் அண்ட் க்ரூ தான். அந்த கசாப்படையில் வர அந்த பையன் பண்ணோட ரோலும் நல்லா இருந்தது. கசாப்படையில் அந்த கறி வாங்கிட்டு போகிற ஒரு தெரிஞ்ச ஒரு லேடியாக ஒருத்தவங்க வருவாங்க, அவங்களோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும். கிளைமேக்ஸில் வந்து ஒருத்தர் வருவார், அவரோட பர்ஃபார்மன்ஸ். ஸோ எல்லாருமே வந்துட்டு ஒரு நீட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இந்த ஷார்ட் ஃபிலிமோட பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னோம்னா வந்து த்ரூ அவுட்டாக ஒர்க்கான காமெடி. ஸோ அந்த டைலாக் டெலிவரி, அது ரைட்டிங் வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா, ஒரு விஷயம் அது முக்கியமான விஷயமா இருந்தாலுமே வந்துட்டு பசங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறப்போ, அதே மாதிரி பொண்ணுங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறப்போ, அது ரெண்டுமே வந்துட்டு கொஞ்சம் வேற மாதிரி போயிருந்தாலும் வந்து ஒரு பிரீச்சியாக போயிருக்கும். பட் அந்த த்ரூ அவுட்டாக அந்த காமெடி எலிமெண்ட்டை வச்சுட்டு ஒரு டயலாக்கும் முடிகிறப்போ ஒரு சிரிப்பு வந்துட்டே இருக்கும் நம்ம படம் பார்க்குறப்போ. அண்ட் படம் ஸ்டார்ட் ஆகிறப்போ வந்துட்டு கமலோட அந்த கலாச்சாரத்தை பற்றி சொல்லுங்களேன், அது பேசுகிற விஷயம், அது எப்படி வந்து அதுக்கப்புறமா வந்து ஒரு ரஜினி பாட்டை வந்து வச்சு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க, அந்த பாட்டில் அது நடக்கிற விஷயம். அண்ட் அதே மாதிரி வந்து இந்த படத்தோட கரு. ஸோ இது மூணுமே வந்துட்டு ரொம்பவே கரெக்டாக ஆர்கானிக்காக வந்துட்டு மேட்ச் ஆன மாதிரி இருந்தது. ஸோ இதுக்காக இந்த விஷயத்துக்காக இந்த 2 விஷயத்தை வந்து முன்னாடியே பேசியிருக்கோம் அப்படின்றத வந்து ஒரு மெட்டஃபராக யூஸ் பண்ணது நல்லா இருந்தது. படத்தோட நெகட்டிவ் அப்படின்னு சொல்ல மாட்டேன், லைட்டாக உறுத்தின விஷயம் என்னன்னா வந்துட்டு த்ரூ கிளைமேக்ஸ் போகிறப்போ வந்துட்டு ஒரு கல்யாணம் மண்டபத்தில் போயிட்டு எல்லாம் ஒரு கோயிலில் போயிட்டு ஒரு விஷயம் நடக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்த மாதிரி இருந்தது. படம் அந்த கோவில் வாசலே வந்து படம் முடிஞ்ச மாதிரியும், அதுக்கப்புறமா ஒரு சின்ன டைலாக் சொல்லணும், அதாவது மெயினாக ஒரு டைலாக் சொல்லணும், கலாச்சாரத்தை காப்பாற்றணும், அந்த டைலாக்காக அந்த சீன் வச்சதா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அந்த சீன் வைக்கலனாலுமே வந்துட்டு அந்த கோவில் வாசலே வந்து படம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா அந்த சீன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்த மாதிரி இருந்தது. அது கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருந்தா இனிமேல் வந்து இன்னும் கிறிஸ்பாக முடிஞ்சிருக்கும் படம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ ஓவராலாக சொல்லணும்னா அதுக்கு முன்னாடி வந்து ஏன் இந்த ஷார்ட் ஃபிலிமை நான் ரிவ்யூ பண்ணேன் அப்படின்னா, இந்த ஷார்ட் ஃபிலிமில் டைரக்ட் பண்ணி நடித்த ஜானி வந்து என்னோட கிளாஸ்மேட். ஸோ அதனாலேயே வந்துட்டு என்னை இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இருந்தாலுமே வந்துட்டு எனக்கு மனசில் பட்டது தான் சொன்னேன், ஃப்ரெண்டுன்றதுக்காக வந்து கொஞ்சம் தூக்கி அந்த மாதிரிலாம் சொல்ல. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த ஷார்ட் ஃபிலிமை போய் பாருங்கள். நான் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிமோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன ஒர்க் அவுட் ஆச்சு ஒர்க் அவுட் ஆகல அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம ஊர் சினிமா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.